கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பெண்களாகிய நாம் பல நேரங்களில் பல குழப்பங்கள், பல கவலைகள், பல கேள்விகளோடு நாம் இருப்பது உண்டு. அதே போலவே வேத புஸ்தகத்திலும் ஆபகுக் தீர்க்கதரிசி இந்த ஆபகுக் தீர்க்க தரிசன புஸ்தகத்தை எழுதுகிறார். முதல் 2 அதிகாரங்களில் பல கேள்விகளோடு குழப்பங்களோடும் பயத்தோடும் இருக்கிற அவர் ஆபகுக் 3ஆம் அதிகாரத்தில் தேவனுடைய வல்லமையை உணர்ந்தவராக ஆபகுக் 3ஆம் அதிகாரம் வசனம் 18-19, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். பயத்திலிருந்து அவர் தேவனுடைய வல்லமையை உணர்ந்து தேவனை நோக்கி பார்க்கிறார். அவர் தேவன் என் பலன் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல அவர் வெற்றி உள்ளவராய் மாற தேவன் உதவி செய்கிறார். அதேபோல் நம்முடைய கவலைகளையும் பயங்களையும் எல்லாம் நாம் விட்டுவிட்டு தேவனுடைய வல்லமையை நோக்கி பார்ப்போம். ஆண்டவராகிய கர்த்தர் நம் பலன் ஆகும் பொழுது அவர் நம்மை பலப்படுத்தி நம்முடைய கால்களை மான் கால்களைப் போல் ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் நம்மை ஏற பண்ண அவர் சர்வ வல்லமை உள்ளவராயிருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.